அவ்வளவு சத்தமாவா கேக்குது அப்படின்னா அப்ப கடமுடா முட்டியில சத்தம் வருதுன்னா இந்த 3 தான் ஒரு முக்கியமான காரணம். அதுல நம்பர் 1, குட்டியான ஒரு கேஸ் பபிள் என்னோட ஜாயிண்ட் ஃப்ளூயிட்ல பட்டுன்னு வெடிக்குது அப்படின்னா அது ஹார்ம்லெஸ், எதுவுமே பண்ண போறது கிடையாது. அண்ட் 2வது, என்னோட டெண்டான் இல்ல லிகமெண்ட் என்னோட போன் மேல இப்படி உரசும் போது ஒரு குட்டியா ஸ்னாப்பிங் சவுண்ட் மாதிரி கொடுக்கும். அது சம்டைம்ஸ் என்னோட மசில்ஸ் வீக்கா இருந்தாலோ இல்ல மூவ்மெண்ட்ல இருந்து கொஞ்சம் அலைன்மெண்ட் கொஞ்சம் மிஸ் ஆகி ஆஃப் ஆயிருந்தாலும் அந்த மாதிரி நடக்கும். அண்ட் 3வது மோஸ்ட் இம்பார்ட்டன்ட், என்னோட குட்டியான பெட்டலா போன் அந்த குரூவ்ல மேல கீழே இப்படி போயிட்டு வர இடத்துல கொஞ்சம் மூவ் ஆகிருக்கு, என்னோட மசில்ஸ் வந்து கொஞ்சம் வீக்கா இருக்கு, இல்லைன்னா மிஸ் அலைன்மெண்ட் ஏதாவது இருக்குன்னா அந்த மாதிரி நடக்கும். மற்றபடி எனக்கு பெயின் இல்லை, வெறும் சத்தம் தான் இருக்குன்னா ஒரு பிரச்சனையும் இல்லை. அப்படி பெயின் இருந்தா, ஸ்வெல்லிங் இருந்தா உடனே போயிட்டு ஒரு பிசியோதெரபிஸ்ட் இல்ல பிசிஷியனை போயிட்டு கன்சல்ட் பண்ணுங்க. தேங்க்யூ.